ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மினி விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்பவும் போல் வந்து 5:30க்கு வந்து ஆஃபீஸ் வந்து விட்டுருச்சு. பட் வந்து வீட்டுக்கு வரதுக்கு எப்படியோ வந்து 7 அந்த மாதிரி ஆகிடும். ட்ராவலிங் டைமே வந்து 1.5 மணி நேரம் இருக்கும். அதுவும் இல்லாமல் பஸ்ஸில் வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களை எத்தனை பேர் வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஈவினிங் வந்தாலே வந்து ரொம்ப வந்து பசி இருக்கும். அதனால் வந்து அம்மா வந்து காஃபி வச்சு கொடுத்தாங்க. என் தங்கச்சி வந்து அவளுக்கு வந்து தோசை சுட்டுட்டு இருந்தா. ஸோ நானும் 2 தோசையை வாங்கி சாப்பிட்டேன். அப்புறம் வர வழியில் இருந்துட்டு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்கும்போது இந்த க்ரீம் ஒன்றும் வந்து வாங்கி எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆஃபீஸ்லேயே வந்து நான் டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். ஸோ அங்கே வந்து சோப் போட்டுலாம் வந்து வாஷ் பண்ண மாட்டேன். நார்மலாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து சோப் போட்டு வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அம்மா தக்காளி முட்டையெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அது எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. ஸோ இதுதான் வந்து என்னோட மண்டே சின்ன விலாகு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.